நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டுக்கு ஊற வச்ச கோதுமை வச்சா ஒரு வாய் 2 வாய் சாப்பிட்றது, அப்புறம் சாப்பிட்றதே இல்லை. சாயங்காலம் அடுத்த நாள் வரைக்கும் அப்படியே காஞ்சு வேஸ்ட்டாக தூக்கி போகிற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு என்ன வழி? ஊற வச்ச கோதுமையை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா, உள்ளே நான் ரெகுலராகவே தெனை டப்பாவும் மிக்சிங் சீடும் வச்சுருவேன். இதனால் என்னென்னா, அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு அது பாட்டுக்கு அப்படியே இருக்குன்னு கேட்டி ஊற வச்ச கோதுமை வேஸ்ட் ஆகுது. ஸோ இதனால் என்ன பண்ணால், ஒரு வேளை மட்டும் அந்த தினையுமே அந்த மிக்சிங் சீடும் வெளியே எடுத்து வச்சுருவேன். இதனால் குருவி என்னென்னா, பசியாகும்போது ஊற வச்ச கோதுமையை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுது. அதனால் நான் சாயங்காலம் வரும்போது சாப்பிட்டு முடிச்சிருதுன்னா மறுபடியும் எடுத்து தினை டப்பாவையுமே அந்த மிக்சிங் சீடு உள்ளே வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பசியான அப்படியே சாப்பிட்றங்கேட்டு என்னென்னா, ஊற வச்ச கோதுமை வேஸ்ட் ஆகிறதில்ல. குருவியும் நல்லா தெளிவாகவும் இருக்குது. நம்மளுக்கு ஊற வச்சது புதுசு புதுசாக காய்கறி போடுறக்கும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குது. குருவியும் அதை விரும்பி விரும்பி சாப்பிடுது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.